கைஸ் வெளியே பயங்கரமாக ஸ்னோ பெய்யுது. சும்மா ஒரு வாக் போயிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பாப்பா. ஐயா பயங்கரமான ஸ்னோ பாருங்க. ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. கார் கண்ணாடி மேலெல்லாம் ஃபுல்லாக ஸ்னோ. இது மாதிரி 2 நாள் தொடர்ந்து பெஞ்சாலே போதும் போல், முட்டி வரைக்கும் வந்துடும் போலையா ஸ்னோ. நல்ல வேலை பஸ்ஸெலாம் ஓடுது இன்றைக்கி. போக போக வந்து ரொம்ப கால் உள்ளே போகுது. பள்ளங்கள்ல இருக்கும் போது தப்புன்னு உள்ள எவ்வளோ உள்ளே போகுது.